ஹாய் ஹலோ வெல்கம் டு அக்ரிடெக். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நியூ ஹெலன் அப்படின்ற டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் நியூ ஹெலன் 4710. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2011 மாடல். இந்த வண்டிக்கு வந்து சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியில் வந்து டாப் பம்பர் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான் வித் ஆயில் பிரேக்கோட இந்த வண்டி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து 70% நல்ல கண்டிஷனில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. பேக் டயர் வந்து 50% நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2,38,000 ரூபாய். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரணி அப்படின்ற இடத்துல இந்த வண்டி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 93 84 41 68 49. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.